We have a wonderful morning this very day, having seen a new year in our life. Or arumiyana pudhiya naalai devanukku koduthirukkar, pudhiya aandai devan namakku kattalettirukkar. And the Bible says his grace is new every morning. Avade kirubaiyanadhu kaalai thorum pudhiya da irukkirathu endru vaarthai solugirathu. Therefore we can rest assured that the Lord will lead us and guide us in a very special way. Nichayamaga visheshitha vidhamai devan indha aandile namai nadathuvar endru urudhiya irukkirathu. Would you turn your Bibles to Hebrews chapter 12 and verse 28. Ebreyer 12 ஆம் அதிகாரம் 28 ஆம் வசனத்துக்கு திருப்பி கொள்ளுங்கள். We are going to continue to study on the theme of grace கிருபை in this new year. கிருபை என்ற தலைப்பிலே நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அந்த காரியத்தை வாசிக்க போகிறோம். And the Bible says in this particular verse of scripture இந்த வார்த்தையிலே தேவனுடைய வார்த்தை விதமாய் சொல்லுகிறது that we need to have grace in order to serve God acceptably. தேவன் நம்மை ஏற்றுக்கொள்ளும்படியாக கிருபையை நாம் பற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. To paraphrase that particular verse of scripture அந்த இடத்திலே அதை சுருக்கமாய் சொல்ல வேண்டும் என்றால் since you are going to receive an unshakable kingdom ஒரு மாறாத இல்லாவிட்டால் அசைவில்லாத ராஜ்யத்தை நாம் பெற்றுக்கொள்ள போகிறபடியால் and since you want to serve God in an acceptable manner தேவனுக்கு ஏற்ற விதமாய் தேவனை ஆராதிக்கும்படியாய் நாம் விரும்புகிறபடியினாலே you need to hold on to the grace of God கிருபையை நாம் பற்றிக்கொள்வது அவசியமாய் இருக்கிறது. Let me say that word again அந்த வார்த்தையை நான் மறுபடியும் சொல்லட்டும். We need to hold on to the grace of God தேவனுடைய கிருபையை நாம் பற்றிக்கொள்வது அவசியமாய் இருக்கிறது. In general sense of the word உலகத்திலே சாதாரணமாய் பார்க்கும்போது we will only hold on to that which is precious to us நமக்கு எது விசேஷிதமா இல்லவிட்டால் விலை உயர்ந்ததா தெரிகிறதோ அதை நாம் பற்றிக்கொள்வோம். Or we will hold on to things that are of value ஒருவேளை அது விலை உயர்ந்ததா இருக்கும் என்றால் அதை பிடித்துக் கொள்வோம். And if it doesn't have any value we really don't care about it ஒருவேளை அந்த பொருளுக்கு எந்த மதிப்புமே இல்லை என்றால் அதை பற்றி நாம் யோசிக்கவே மாட்டோம். But if it is of value immediately we will give our attention and we will give our focus அது ஒரு விலை உயர்ந்த காரியமா இருந்தால் உடனே நம்முடைய கவனத்தையும் நம்முடைய கண்களையும் அந்த பொருள் மேலே நாம் வைக்கிறவர்களாக இருக்கிறோம். In the same way there is something that is very precious that we need to lay hold of even at the start of this new year. இந்த புது ஆண்டின் துவக்கத்திலே நாம் பற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு விலை உயர்ந்த காரியம் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. And that is the grace of God that has been lavished upon each one of our lives. அதுதான் தேவனுடைய கிருபையா இருக்கிறது அளவில்லாமல் அந்த கிருபை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஊற்றப்பட்டிருக்கிறது. So if you have already listened to the word online last night ஒருவேளை நேற்று இரவு இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள் என்றால் there is new grace this morning from the same verse. அதே வார்த்தையிலிருந்து புதிய கிருபை இந்த நேரத்திலே கொடுக்கப்படுகிறது. Hallelujah. Hallelujah. Something special, something specific just for this particular service. நிச்சயமாகவே இந்த ஆராதனைக்கு விசேஷ விதமாய் உங்களுக்கு ஏற்ற விதமாய் தேவன் விசேஷ காரியங்களை கொடுக்கிறவராய் இருக்கிறார். So give you some information regarding the background of the context of this particular verse. இந்த வார்த்தையின் பின்னணியை குறித்து நான் சொல்ல வேண்டும் என்றால் the Jews were the first to accept Christ and come into the new way of living. யூதர்கள் தான் முதலாவது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அந்த புதிய ஜீவத்திற்குள்ளாக மாற்றப்பட்டு வந்தார்கள். But during the course of their life அவர்களுடைய வாழ்க்கை பிரயாணத்திலே things began to drastically change and the kaaryangal ellam soolan ellam maara aarambithathu the government made Judaism legal and Christianity illegal yuda markam dhan sariyanadhu kristavam thavaru endru solli அந்த நாட்களில் இருந்து அரசாங்கம் ஒரு கட்டளை பிறப்பித்தது. And because of that there was much of oppression upon the people who are following the way. அதனால கிறிஸ்தவத்தை பின்பற்றினவர்களை எல்லாரும் ஒடுக்கும்படியா அந்த நாட்களிலே காரியங்கள் நடந்தது. And because of the oppression there was a great kind of necessity for people to kind of find themselves in a secure place அந்த எதிர்ப்பின் நிமித்தமாய் மக்கள் எல்லாம் பாதுகாப்பான ஒரு நிலைக்கு வர வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். And one way of doing it is to revert back to their old system of belief அது ஒரு வழி எதுவென்றால் மறுபடியும் அந்த யூத மார்க்கத்துக்கு திரும்பி செல்வது அவர்களுக்கு ஒரு வழியா இருந்தது. And added to that they found themselves in a position of discouragement அந்த சோர்ந்து போன ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் காணப்பட்டார்கள். அந்த சூழ்நிலையில not only that they became very disillusioned with the way Christian life is going கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படியாக பதை குறித்து ரொம்ப குழப்பம் அடைந்தார்கள். Because many a times we also say these wonderful words of scripture இந்த தேவனுடைய வார்த்தைகளை நாம் அடிக்கடி சொல்வோம். From strength to strength, from grace to grace, from glory to glory. பலத்தின் மேல் மகளன், கிருபையின் மேல் கிருபை, மகிமையின் மேல் மகிமை இந்த வார்த்தைகளை சொல்வோம். But when things happen in the opposite manner ஆனால் காரியங்கள் எல்லாம் எதிர்மறையாய் நடக்கும்போது you seem to understand or perceive your circumstances that you're going weaker and weaker நீங்கள் அப்படியாக சோர்ந்து கீழே போய் கொண்டிருப்பதை தான் நீங்கள் பார்க்க முடியும். Therefore you become very discouraged in your life அதனாலே உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் மிகவும் குழப்பமடைந்தவர்களாக காணப்படுகிறீர்கள். What do discouraged people do அப்படி குழப்பமடைந்தவர்கள் என்ன செய்கிறார்கள்? The easy option is to give up everything altogether எல்லாவற்றையும் விட்டு விட்டு போய் விடுகிறார்கள். And they just quit easily
அதை அப்படியாக லகுவாய் விட்டுவிட்டு ஓடி போகிறார்கள். Not only that, they found themselves in the midst of so much of diversions. அப்படியாக திசை திருப்பப்பட்டு வேறு வழிகளிலே செல்வதற்கு அங்க நிறைய காரியங்கள் இருக்கிறது. For example, all kinds of wrong teaching were coming into their lives. தவறான போதனைகள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையில வர ஆரம்பித்தது. And they begin to lose focus in their Christian walk. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அவர்கள் கண்ணோக்கத்தை இல்லாவிட்டால் நோக்கத்தை இழந்து போனவர்களாக காணப்பட்டார்கள். To such a kind of people, the writer to the Hebrews writes these wonderful words of scripture. இப்படிப்பட்ட மக்களுக்கு எப்ரோய ஆக்கியோன் இந்த வார்த்தைகளை எழுதுகிறவராய் காணப்படுகிறார். What is the one word that he wants to tell them? அவர் சொல்லுகிற ஒரே வார்த்தை என்னவா இருக்கிறது? Don't quit. அப்படியாக சோர்ந்து போய் விட்டு விடாதீர்கள். Don't give up. விட்டுவிடாதீர்கள். And don't go back to your own way of living. பழைய வாழ்க்கைக்கு திரும்பி போகாதீர்கள். But rather hold on to the grace of God which will take you forward in life. தேவனுடைய கிருபையை பிடித்துக் கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேறி செல்லும்படியாய் உங்களுக்கு வழியை ஏற்படுத்துகிறது. And even in 2016 we need to lay hold of the grace of God. இந்த 2016 ஆண்டிலும் தேவனுடைய கிருபையை நாம் பற்றிக் கொள்வது அவசியமாக இருக்கிறது. Because if you want to move forward in life, வாழ்க்கையிலே நாம் முன்னேறி செல்ல வேண்டும் என்றால் only the grace of God can take you from where you are to where God wants you to be. தேவனுடைய கிருபை மாத்திரம்தான் நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்களோ அங்கிருந்து ஒரு மேலான நிலைக்கு கொண்டு செல்கிறதா இருக்கிறது. You read the newspapers today. இந்த காலவெளியிலே நியூஸ் பேப்பரை வாசித்திருப்பீர்கள் என்றால் they will give you the present day trend of what people are doing. மக்கள் என்ன செய்கிறார்கள், இப்பொழுது நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை குறித்து சொல்வார்கள். If you are a career oriented person, ஒருவேளை உங்கள் வேலை நிமித்தமாய் மேலாக போக வேண்டும் என்று யோசிக்கிற ஒரு நபராக இருப்பீர்கள். They will give you predictions about how the market is going to go. எப்படி உலக வங்கி இல்லாவிட்டால் அந்த மார்க்கெட்லாம் எப்படி இருக்க போகிறது என்று சொல்வார்கள். And they will say this is the right time for you to make a shift. இப்படியாக நீங்கள் வேலையை மாற்றிக் கொள்வது இதுதான் சரியான தருணம் என்று சொல்வார்கள். And they may say things according to their own understanding of whatever is happening. அங்கே நடக்கிற காரியங்களை வைத்து அவர்கள் என்ன புரிந்து கொண்டார்களோ அதை வைத்து அவர்கள் அதை சொல்கிறார்கள். But we need to remember their knowledge is very limited. ஆனால் அவருடைய அறிவு குறைவுள்ளது என்பதை நாம் உணர்ந்து கொள்வது அவசியமாக இருக்கிறது. We need to know that they do not know everything. அவர்களுக்கு எல்லா காரியங்களும் தெரிந்திருக்காது. But we know a God who knows everything. ஆனால் நமக்கு தெரியும், நம்முடைய தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். And what does he tell you and me this morning? இந்த காலவேளையில் அவர் உங்களுக்கும் எனக்கும் என்ன சொல்லுகிறார்? Hold on to the grace of the Almighty God. தேவனுடைய கிருபையை நீங்கள் பற்றிக் கொண்டிருங்கள், விட்டுவிடாதீர்கள். Hallelujah. Hallelujah. Why do we need to hold on to the grace of God? ஏன் தேவனுடைய கிருபையை நாம் பற்றிக் கொள்ள வேண்டும்? Because in Christian life, right from the beginning till the end, it's all by grace and through faith. கிறிஸ்தவ வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் கிருபையை கொண்டும் கிருபையினாலே எல்லாம் செயல்படுகிறது. Let me say that again. By grace through faith. கிருபையை கொண்டும் கிருபையினாலும் எல்லாம் செயல்படுகிறது. கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு மறுபடியும் சொல்ல போகிறோம். கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு. By grace and through faith. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு செயல்படுகிறது. What does grace do? கிருபை என்ன செய்கிறது? Grace begins to give to man everything that God has for him. தேவன் என்னெல்லாம் வைத்திருக்கிறாரோ அந்த காரியங்களை கிருபையானது மனிதருக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறது. And what does faith do? விசுவாசம் என்ன செய்கிறது? It helps you to receive what God gives it to you. தேவன் என்ன கொடுக்கிறாரோ அதை பெற்றுக்கொள்ளும்படி உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கிறது. So grace gives you salvation. கிருபையானது உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிறதா இருக்கிறது. What is salvation? ரட்சிப்பு என்றால் என்னவா இருக்கிறது? Salvation is the sum total of all of God's blessings given to man. தேவனுடைய ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்கள் மனிதருக்கு கொடுக்கப்படும் என்றால் அது ரட்சிப்பாய் இருக்கிறது. Again to approach it from another point of view. இன்னொரு வகையில் அந்த காரியத்தை சொல்ல வேண்டும் என்றால் the Bible says work out your salvation with fear and trembling. பயத்தோடும் நடுக்கத்தோடும் ரட்சிப்பு நிறைவேறும்படி பிரயாசப்படுங்கள் என்று வார்த்தை சொல்கிறது. If it is by grace that we have been saved. ஒருவேளை கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். Then it is only through grace that we can work out our salvation also. அந்த கிருபையினாலே தான் அந்த ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட முடியும். That is why the Bible encourages hold on to the grace of the Almighty God. அதனால்தான் வேதம் சொல்கிறது தேவனுடைய கிருபையை பற்றிக் கொண்டிருங்கள் என்று சொல்லி. To give you another example from the word of God. வேதனுடைய வார்த்தையிலிருந்து இன்னொரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்றால் the Bible says Paul prayed to the Lord 3 times that this problem should be removed from his life. பவுல் தேவனிடத்திலே 3 முறை ஜெபித்தார், ஆண்டவரே இந்த பிரச்சனையை என்னை விட்டு நீங்க வேண்டும் என்று சொல்லி. And all 3 times he got the same answer. ஆனால் 3 முறையும் தேவன் இதே பதிலை தான் சொன்னார். My grace is sufficient for you. என்னுடைய கிருபை உனக்கு போதும். Say that word together with me. God's grace is sufficient for me. அந்த வார்த்தை மறுபடியும் சொல்லுங்கள். தேவனுடைய கிருபை எனக்கு போதும். Oh, let's all say together. God's grace is sufficient for me. தேவனுடைய கிருபை எனக்கு போதும். You might be sick. ஒருவேளை நீங்கள்
வியாதியா இருக்கலாம். God's grace is sufficient for you. தேவனுடைய கிருபை உங்களுக்கு போதும். You might be in trouble. ஒருவேளை நீங்கள் பிரச்சனையில் இருக்கலாம். God's grace is sufficient for you. தேவனுடைய கிருபை உங்களுக்கு போதும். 2016 God's grace is sufficient. 2016 ஆம் ஆண்டுக்கு தேவனுடைய கிருபை உங்களுக்கு போதும். 2017 also God's grace is sufficient for you. 2017 லும் தேவனுடைய கிருபை உங்களுக்கு போதும். Another translation puts it like this. இன்னொரு மொழியாக்கம் இவ்விதமாய் சொல்கிறது. Since grace is all that you need. கிருபை தான் நமக்கு அவசியமாக இருக்கிறபடினாலே grace is all sufficient for you. கிருபை எல்லாவற்றுக்கும் நமக்கு போதுமானதாக இருக்கு. Lift your hand, shout a big amen. கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்வீர்களா? The grace of God is new this very morning. இந்த காலவேளையிலே தேவனுடைய கிருபையானது புதியதாக இருக்கிறது. How to lay hold of the grace of God, that is what we are going to look at. அந்த கிருபையை நாம் எப்படி பற்றிக்கொள்ள முடியும் என்பதை குறித்து இந்த காலவேளையிலே வாசிக்க போகிறோம். How does it practically work out itself for us to lay hold of that God has made available? எப்படி தேவன் கொடுத்த கிருபையை நாம் பற்றிக்கொள்ள முடியும் என்று இந்த காலவேளையிலே வாசிக்க போகிறோம். Grace is the Bible says it's new every morning. கிருபையானது புதியதாக இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. There is another verse of scripture which says it like this. இன்னொரு தேவனுடைய வார்த்தை விதமாய் சொல்கிறது. Do not forfeit the grace that has been given to you. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபையை விருதாவா இல்லாவிட்டால் விட்டு விடாதீர்கள் என்று சொல்லி. How can we let go of the grace that has been given to us? நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபையை எப்படி நாம் விட்டு விட முடியும்? By not making use of it. அதை பிரயோஜனப்படுத்தாமல் இருப்பீர்கள் என்றால் இழந்து போவீர்கள். Let me give you an example, then we will be able to understand. உதாரணம் சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். When the people of God were in the wilderness. தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் வனாந்தரத்திலே இருந்தார்கள். God provided them with manna every morning. ஒவ்வொரு காலவேளையிலும் மன்னாவை கொண்டு அவர்களை போஷித்தார். And that is a calculation which goes like this. ஒரு கணக்கு விதமாய் சொல்கிறார்கள். Almost 200 kilos every person. ஒவ்வொரு நபருக்கும் 200 கிலோ சாப்பாடு கொடுத்தார்கள். For one day per person every day. ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு 200 கிலோ. That you might think that is too much. அது ரொம்ப அதிகம் என்று நீங்கள் யோசிக்கலாம். Grace is always too much. கிருபை எப்பொழுதும் அளவில்லாமல் தான் கொடுக்கிறது. How many of you understand what I am saying? சொல்வதை புரிந்து கொண்டீர்களா? We don't deserve to be saved. ஒருவேளை நாம் ரட்சிக்கப்படுவதற்கு எந்த தகுதியும் இல்லை. But we are saved. ஆனால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். And it is by the grace of God. அது தேவனுடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். God's grace is always more than what you need. நீ உங்கள் தேவைக்கு அதிகமாய் கொடுப்பதுதான் தேவனுடைய கிருபையாயிருக்கிறது. It is not limited meals. அளவு சாப்பாடு அல்ல. Somebody might understand what I am trying to say. சொல்வதை புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். It's unlimited. அது அளவில்லாத சாப்பாடா இருக்கிறது. The problem is your stomach is small but the variety is lot. உங்கள் வயிறு சின்னதா இருக்கலாம் ஆனா சாப்பிடுவதற்கு நிறைய இருக்கிறது. Let me tell you that another picture of grace is found in the Bible. கிருபையை குறித்து வேதத்திலே இன்னொரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. As high is the heavens from the earth so great is the grace of God upon his people. வானத்திற்கு பூமி எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாய் தேவனுடைய கிருபை அவருடைய பிள்ளைகள் மேல் இருக்கிறது. So how did they let go of the grace of God? எப்படி தேவனுடைய கிருபை அவர்கள் விட்டு விட்டார்கள்? The Bible says you need to collect manna before the sun comes. சூரியன் உதிப்பதற்கு முன்பாக மன்னாவை அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். You can collect as much as you want. எவ்வளவு வேண்டும் என்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். You can cook it as differently as possible as you want. எவ்வளவு விதவிதமாய் சமைக்க முடியுமோ அவ்வளவு விதவிதமாய் சமைத்துக் கொள்ளலாம். And the only thing is you need to complete it before the end of the day. ஆனால் அந்த நாளுக்குள்ளாக அதை சாப்பிட்டு முடித்து விட வேண்டும் இல்ல மீதி வைக்க கூடாது. Why did God say that? ஏன் தேவன் அவராமாய் சொன்னார்? Because the very next morning God is going to bring us new grace. ஏனென்றால் அடுத்த நாள் காலவேளையிலே புதிய கிருபையை தேவன் கொண்டு வர போகிறார். Hallelujah. Hallelujah. New grace. புதிய கிருபை. Therefore we don't have to run on what we have kind of saved up, so to speak. ஒருவேளை நாம் சேர்த்து வைத்த காரியங்களை நம்பி காரியங்களை செயல்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. 2016 God has a new supply of grace for everybody. 2016 ஆம் ஆண்டிலே புதிய கிருபையை கொண்டு தேவன் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். The whole point is we have to use it. நாம் அதை பிரயோஜனப்படுத்துவதுதான் காரியமாய் இருக்கிறது. That is what the Bible uses the expression get hold of the grace of God. கிருபையை பற்றிக் கொண்டிருங்கள் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. Three things how we can do that. எவ்விதமாய் நாம் அப்படி செய்ய முடியும்? மூன்று காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. Hebrews chapter 3 and verse 1. எபிரேயர் 3 அதிகாரம் 1 வசனம். The Bible says therefore holy brethren partakers of a heavenly calling consider Jesus the apostle and high priest of our confession. இப்படி இருக்க பரமாளைமுக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலராகிய அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாகிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். The key word is called consider. அதை கவனித்து பாருங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். What does it mean to consider? அப்படி கவனித்து பார்க்க வேண்டும் என்றால் என்னவா இருக்கிறது? It simply means to be thoughtfully and give your full attention to the grace of God. முழு கவனத்தையும் தேவனுடைய கிருபையின் மேலே செலுத்துவது அவசியமாக இருக்கிறது. Or give your full attention by doing so you will begin to perceive. நீங்கள் முழு கவனத்தையும் செலுத்துவீர்கள் என்றால் நீங்கள் முன்னேறி செல்ல முடியும். And the Bible says we can lay hold of the grace of God by bringing our focus
upon the source of grace, which is the Lord Jesus Christ. நம்முடைய முழு கவனத்தையும் அந்த கிருபையின் கொடுக்கிற தேவன் மேலே நாம் செலுத்துவோம் என்றால் அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். You know, beginning of a new year, புதிய ஆண்டின் துவக்கத்திலே, it's a usual thing that people make resolutions. மக்கள் விதமாய் தீர்மானங்களை எடுப்பார்கள். I am going to lose weight. நான் எடையை உடல் எடையை குறைக்க போகிறேன். I'm going to finish reading the Bible right from the start to the finish. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் வேதத்தை வாசித்து முடிக்க போகிறேன். I'm going to be regular to church. சபைக்கு ஒழுங்காய் வருவேன். I'll go to bed early. நான் சீக்கிரமாய் தூங்க போவேன். I'll get up early. சீக்கிரமாய் எழுந்திருப்பேன். All these resolutions people they do. இப்படிப்பட்ட தீர்மானங்களை மக்கள் எடுப்பார்கள். But the whole problem is after one week they lose sight of the resolutions that they have made. ஆனால் ஒரு வாரம் கழித்து பிற்பாடு பார்ப்பீர்கள் என்றால் அந்த கவனத்தை முழுமையாக இழந்து போய் அந்த தீர்மானம் மாறி போய்விடும். Because lots of diversions come in the course of time. ஏனென்றால் அப்படி காலம் போக போக அப்படியாக நோக்கங்கள் எல்லாம் மாறி திசை திரும்பி போகிறதை நாம் பார்க்கிறோம். These resolutions you may keep or you may not keep. ஒருவேளை இந்த தீர்மானங்களை நீங்கள் செயல்படுத்துவீர்கள் இல்லை செயல்படுத்தாமல் விட்டு விடுவீர்கள். But there is something that you have to do it in order for you to make progress in Christian living. ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி செல்வதற்கு கவனமாய் கொள்ள வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. Is to bring your focus upon the Lord Jesus Christ. இயேசு கிறிஸ்துவின் மேல் உங்கள் முழு கவனத்தையும் வைப்பது அவசியமாக இருக்கிறது. Because lots of things happen which will divert your attention from fixing your eyes upon Christ. தேவனுடைய உங்கள் கண்களை தேவனுக்கு மேல் வைப்பதிலிருந்து உங்களை திசை திருப்புவதற்கு அநேக காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வரலாம். And some kind of diversions and disturbances will certainly come on our way. சில காரியங்கள் நம்மை திசை திருப்புவதற்காக நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் வரும். But let me encourage you this very morning that you need to fix your eyes upon Christ. ஆனால் உங்கள் கண்களை தேவன் மேல் பதித்திருப்பது அவசியமாய் இருக்கிறது. Because the Bible says you need to fix your eyes upon Christ who is the author and perfecter of our faith. உங்கள் விசுவாசத்தை தூங்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய கிறிஸ்து இயேசுவின் மேல் உங்கள் கண்களை பதித்து வையுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. That you will find in Hebrews chapter 12 and verse 1. எபிரேயர் 12 அதிகாரம் 1 வசனத்திலே இந்த வார்த்தையை நீங்கள் வாசிக்கலாம். Again, in what context is that particular verse said? அந்த வார்த்தை எவ்விதமாய் எந்த தருண thousands of people have run their course. ஆயிரக்கணக்கான தேவனுடைய மக்கள் ஓடி அவருடைய ஓட்டத்தை முடித்திருக்கிறார்கள். How did they all run and finish the race? அவர்கள் எல்லாரும் எப்படி ஓடி அந்த ஓட்டத்தை முடித்தார்கள்? By fixing their eyes upon the author and perfecter of their faith. விசுவாசத்தை தூங்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் அவர்கள் கண்களை வைத்து ஓடினார்கள். Since we have so many positive examples. அப்படிப்பட்ட உதாரணங்கள் நன்மையான உதாரணங்கள் நமக்கு இருக்கிறபடியாலே the Bible says you need to do the same and you can finish your race also. நீங்களும் அப்படிதான் செய்ய வேண்டும். நிச்சயமாய் உங்கள் ஓட்டத்தையும் நீங்கள் ஓடி முடிக்க முடியும். But many times our attention is diverted only to negative examples. ஆனால் நிறைய நேரம் அது எதிர்மறையான காரியங்களுக்கு நேராக தான் நம்முடைய எண்ணங்கள் போகிறது. That is how our mind works also. நம்முடைய மனம் அவ்விதமாக தான் வேலை செய்கிறது. You know, when you think about examples immediately we will only look about look at things that are negative. உதாரணங்களை நாம் யோசித்து பார்க்கும்போது எதிர்மறையான உதாரணங்களை தான் நாம் அடிக்கடி யோசித்து பார்க்கிறோம். Of course the Bible is a very true and honest book. நிச்சயமாகவே வேதம் உண்மையான புத்தகமாக இருக்கிறது. It gives you positive examples. நன்மையான உதாரணங்களை சொல்கிறது. It gives you negative examples. எதிர்மறையான காரியங்களையும் சொல்கிறது. But the Bible encourages you to follow positive things that are in the Bible. ஆனால் வேதத்தில் இருக்கிற நன்மையான காரியங்களை பின்பற்றும்படியாய் வேதம் நமக்கு சொல்கிறது. There are many people who started well but did not finish well. நிறைய மக்கள் வேதத்திலே சரியாய் ஆரம்பித்து தவறாய் முடிந்து போனார்கள். A prophet called Balaam started well but finished in a very drastic way. பிலயாம் என்னும் தீர்க்கதரிசி நன்றாக ஆரம்பித்தார் தேவனுக்குள்ளாய் ஆனால் அவருடைய முடிவு மாறுதலாய் முடிந்தது. But also we have another wonderful example from the Bible. ஆனால் வேதத்தில் இன்னொரு அருமையான உதாரணம் இருக்கிறது. I have run the race, I have fought a good fight, I have kept my faith. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்று பவுல் சொல்கிறார். Where are you going to fix your focus upon? உங்கள் கவனத்தை எதன் மேலாக நீங்கள் வைக்க போகிறீர்கள்? Are you going to fix it upon
upon people who have already fallen short. அப்படியாக விழுந்து போன மக்கள் மேலே உங்கள் கவனத்தை வைக்க போகிறீர்களா? If you are going to fix your attention upon them, அவர்கள் மேல் உங்கள் கவனத்தை வைப்பீர்கள் என்றால், fear will start to creep into your heart. பயமானது உங்கள் இதயத்தில் ஆட்கொள்ள ஆரம்பிக்கும். What happens if the same thing happens to me? அதே காரியம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தால் எப்படி இருக்கும்? And the more you give your attention to that, அதற்கு மேலே உங்கள் கவனத்தை அதிகமாக நீங்கள் வைக்கும்போது, your imagination will begin to take hold of your thoughts. அப்படியாக உங்கள் எண்ணங்கள் எல்லாம் அதிகமாக யோசிக்க ஆரம்பிக்கும். And then it will become a very stronghold to such an extent that you will resign, that you will not be able to finish the race. அது ஒரு பெரிய அரணாய் உங்கள் மனதிலே மாறிவிடும். நிச்சயமாக இது நடக்காது என்று ஒரு முடிவை நீங்கள் எடுத்து விடுவீர்கள். That is why the Bible says lay hold of the grace of God. அதனால் தான் தேவனுடைய கிருபையை பற்றிக்கொண்டிருங்கள், விட்டுவிடாதிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. How can we lay hold of that? எப்படி அந்த கிருபையை பற்றிக்கொள்ள முடியும்? By bringing our focus upon the Lord Jesus. நம்முடைய கவனத்தை முழுமையாக இயேசு கிறிஸ்துவின் மேல் வைப்பதனால் பற்றிக்கொள்ள முடியும். The psalmist puts it like this. சங்கீதக்காரன் இவ்விதமாய் சொல்கிறார். Those who looked to him, their faces were radiant. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று சொல்கிறார். Let me say that wonderful verse again. அந்த வார்த்தையை நான் மறுபடியும் சொல்லட்டும். Those who looked to him, their faces were radiant. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. What does it mean to look unto Jesus? இயேசுவை நோக்கி பார்க்கிறோம் என்றால் என்னவாக இருக்கிறது? To use another expression, to behold is to believe in God. அவரை பார்க்கிறோம் என்று சொல்லும்போது அவரை விசுவாசிக்கிறோம் என்பது பொருளாக இருக்கிறது. Remember in Acts chapter 3. அப்போஸ்தலர் 3 அதிகாரத்திலே வாசிப்பீர்கள் என்றால், the person who was crippled and he was begging for money. அந்த நபர் அங்கே சப்பானியா இருந்தார், பணத்திற்காய் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். And Peter and John were walking past him, or they were standing at பேதுருவும் யோவானும் அந்த தேவாலயத்துக்குள்ளாய் நடந்து சென்றார்கள். And as they were coming to this particular person, அந்த மனுஷனுக்கு முன்பாய் அவர்கள் வரும்போது, they say wonderful word. ஒரு அருமையான வார்த்தையை அவர் சொல்கிறார். They say look unto us. எங்களை என்னை நோக்கி பார் என்று சொன்னார்கள். Why did they say that? ஏன் அந்த வார்த்தையை அவர்கள் சொன்னார்கள்? Because he was not looking to the person, he was more looking to the ground. அங்கே அவர்கள் அந்த நபரின் முகத்தை பார்க்காமல் தரையை பார்த்துக் கொண்டிருந்தார். In other words, when you look to the person, that is where your attention gets focused on the person. உங்கள் கவனத்தை ஒரு வேர் மேல் வைத்திருக்கிறீர்கள் என்றால் அவரை முகத்தை பார்க்கும் போதுதான் முழு கவனமும் அவர் மேல் திருப்பப்படுகிறது. And you know the rest of the story, it ends up in a wonderful miracle. அந்த கதை முழுவதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அது அருமையான ஒரு அற்புதமான காரியமாய் அது முடிகிறது. If the person remained focused on the ground and what money that he can get, ஒருவேளை அந்த நபர் கீழே பார்த்துக்கொண்டு என்ன பணம் கிடைக்கும் என்று யோசித்துக் கொண்டிருப்பார் என்றால், probably he will be staying there the rest of his life. அவருடைய வாழ்நாள் முழுவதும் அதே இடத்தில் தான் அவர் இருந்திருப்பார். But praise God, there was somebody who got his attention from the ground to the King of Kings and the Lord of Lords. ஆனால் அவர் பார்க்கிற கீழே இருந்து மேலாக தேவாதி தேவனை ராஜாதி ராஜனை பார்க்கும்படியாக தன்னுடைய முகத்தை அவர் திருப்பினார். Maybe your attention is more fixed on what has already happened. ஒருவேளை ஏற்கனவே நடந்த காரியங்கள் மேல் உங்கள் கவனம் இருக்கலாம். Or what is happening in your life. இல்லாவிட்டால் என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அதன் மேல் நீங்கள் கவனத்தை வைத்திருக்கலாம். In the midst of it, you need to lift up your eyes and get it fixed on the Lord Jesus Christ. இவைகள் எல்லாவற்றில் மத்தியிலும் உங்கள் கண்களை நீங்கள் தேவன் மேல் பதித்து இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. Hallelujah. Hallelujah. And the psalmist says in verse 4 of Psalm 34. சங்கீதம் 34 அதிகாரம் 4 வசனத்திலே சங்கீதக்காரன் இவ்விதமாய் சொல்கிறார். He says that he was in the midst of so much of fears. அப்படியாக பயத்தின் மத்தியிலே அவர் சூழப்பட்டவராய் இருந்தார். Verse 6, he was in the midst of too many troubles. அப்படியாக நிறைய காரியங்கள் இடுக்கண்கள் மத்தியிலே இருந்தேன் என்று சொல்கிறார். What did he do in the midst of all that? அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் என்ன செய்தார்? He said, I will lift up my eyes to the King from whom does my help come from. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொன்னார். Hallelujah. Hallelujah. That's what you need to do this morning. இந்த காலவெளியிலே நீங்களும் அதே தான் செய்ய வேண்டும். You know, don't get fixed upon what has happened. என்ன நடந்ததோ அதன் மேலே உங்கள் கவனத்தை வைக்காதிருங்கள். We can't do anything about it. அதை குறித்து நாம் எதுவும் செய்ய முடியாது. நம்மளால we can only entrust our past to the grace of the Almighty God. கடந்த காலத்தை தேவனுடைய கரங்களிலே மாத்திரம் தான் நாம் ஒப்பு கொடுத்து கடந்து செல்ல முடியும். Remember what Paul says. பவுல் சொல்வதை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. One thing that I do. நான் ஒரு காரியத்தை செய்கிறேன். Forgetting what lies behind, I move forward to the goal that God has planned for me. பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி தேவன் எனக்கு எதை ஆயத்தம் பண்ணி இருக்கிறாரோ அதை நோக்கி நான் பிரயாசப்படுகிறேன் என்று சொல்கிறார். When you make such a decision, அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை நீங்கள் எடுக்கும்போது, probably for the first 2 days all the old things may not come to your mind. ஒருவேளை முதல் 2 நாட்கள் பழைய காரியங்கள் எல்லாம் உங்க ஞாபகத்துக்கு வராமல் இருக்கலாம். But after a week or so, இல்லாவிட்டால் ஒரு வாரம் கழித்து, when the new year wanes off, ஒருவேளை அந்த புதிய வருடங்கள் எல்லாம் முடிந்து போன பிற்பாடு, after everybody stops saying happy new year, happy new year என்று சொல்லி
எல்லாரும் வாழ்த்துவதை நிறுத்தின பிற்பாடு then you are back to square one in your mind உங்கள் வாழ்க்கையில பழைய நிலைக்கு நீங்கள் திரும்பி சென்று விடுவீர்கள் again all the old problems come பழைய பிரச்சனைகள் எல்லாம் யோசிக்க ஆரம்பிப்பீங்க and that is where grace helps you to move forward அங்கே தான் கிருபை உங்களை முன்னேறி செல்லும்படியாய் கொண்டு செல்கிறது remember what paul says paul சொல்வதை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள் i am what i am by the grace of god நான் இருப்பது தேவனுடைய கிருபையே என்று சொல்கிறார் he knows what happened in his past அவருடைய வாழ்க்கையிலே முன்பாக முன்னான காலங்களில் என்ன நடந்தது என்று அறிந்திருக்கிறார் but he focuses on the present by fixing his eyes upon the lord jesus christ இயேசு கிறிஸ்துவின் மேல் தன்னுடைய கண்களை பதித்துக் கொண்டு இப்பொழுது நடக்கிற காரியத்தின் மேல் கவனமாய் இருக்கிறார் and grace will help you to move forward you know in life and in your walk with god தேவனோடு நீங்கள் நடக்கிற உங்கள் வாழ்க்கையிலே கிருபையானது தேவனோடு நடக்கும்படி உங்களுக்கு உதவி செய்கிறதா இருக்கிறது sometimes there is a momentary lapse of attention ஒருவேளை உங்கள் கவனம் ஒரு சில நொடிகளிலே சிதறி போகிற காரியங்கள் வரலாம் but I want you to bring it back and get it fixed on the lord jesus ஆனால் மறுபடியும் திரும்பி உங்கள் கண்களை கவனத்தை தேவன் மேல் வைக்கும்படியாய் நான் உற்சாகப்படுத்துகிறேன் the devil will try to get your attention off god பிசாசானவன் உங்கள் கவனத்தை தேவனிடத்திலிருந்து திசை திருப்பும்படியாய் நிறைய காரியங்களை கொண்டு வருவான் the moment a need comes in your life ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில ஒரு தேவை வரும் பட்சத்திலே immediately the thought that props up in your mind is this ungal manadile yosikkira karyam eduva irukkirathu what am I going to do idai kuruthu naan enna seiya pogiren how am I going to manage idai eppadi naan samalikka pogiren remember you are not on your own neengal thaniyaga neengal karyathai seivathillai that is why you need to fix your eyes upon the grace of god adanal than devudey kirubayin mele ungal kangalai padithukolvathu avasiyam aayirukkirathu paul says I can do all things through christ who strengthens me enne belapaduthugira kristuvinale ellavathiyum seiya belanundu endu paul solugiraar getting your attention is what you need to do in order to lay hold of the grace of god ungal kavanathe yesuvin mel vaippadhu dhaan devudey kirubaiye pattikolvadha irukkirathu number 2 is to never let go of your confidence irandavathu ungal nambikkaiye ilandhu pogadhirungal hebrews chapter 3 and verse 6 hebreyer 3rd adhigaram 6th vasanathai vaasippirukkenda the bible says christ was faithful as a son over his house whose house we are if we hold fast our confidence and the boast of our hope firm until the end christu avarude veettukku merpattavarana kumaranaga unmai ullavaraay irukkar nambikeyinale undagum dhairiyathiyum meinmai paaratudhilaiyum mudivu parindam urudiyai pattikondirupomagil naam avarude veettaraay irupom again it is mentioned in verse 14 the bible says we have become partakers of christ if we hold fast the beginning of our assurance firm until the end adhe adhigaram 14th vasanathile naam aarambathile konda nambikkaiyai mudivu pariyendum urudiyai pattikondirupomagil kristuvin edathile pangullavargalai irupom endru solapattirukkirathu again what does the devil try to do in your life ungal vaalkaiyile pisasu enna seiya virumbugiran he will make you he will try to make you lose your confidence ungal nambikkaiyai ilandhu pogumbadiyai seigiran he will only point out about what is happening in your life that you can see ungal neengal paarkkakoodiya kaaryangalai ungal vaalkaiyil nadandhu kondirukkira kaaryangalai kaanbikkaramaippan because we can only observe what can be seen adhai naam paarkkira kaaryangalai dhaan naam apdi eduthukolla mudiyum but many times we come to a conclusion just because we don't see things happening we presume god is not doing anything இப்படி அந்த காரியங்கள் நடக்காததை நாம் பார்க்க முடியாதபடியாலே தேவன் எந்த காரியத்தை செய்யவில்லை என்று நம்முடைக்கு வந்துரோம் but we need to understand that even though you do not see god is always at work நீங்கள் அந்த காரியத்தை பார்க்காவிட்டாலும் தேவன் அதை குறித்து ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார் it's like a big boulder of stone இப்படி ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கிறது என்றால் and a man uses a hammer to beat it 100 times to kind of split it ஒரு பெரிய சுத்திய வைத்து அந்த உடைக்கும்படியாய் 100 முறை அந்த நபர் அதை அடித்திருக்கலாம் for 99th blow it does not nothing happens 99 முறை அதை அடித்திருந்தாலும் அந்த கல் ஒண்ணுமே ஆயிருக்காது but on the last blow the whole boulder you know is broken அந்த 100th அடியில அந்த கருங்கலானது உடைந்து போகிறது so we come to the conclusion the last one was the ராசியான அடி you understand what I'm trying to say the last one was the lucky one naam kadaisiya adikkumbodhu adu odainjirukkanda adhu dhaan rasiyana adi endu naam mudivu seigiram no no all the 99 work together making the 100 successful andha 99 adiy serndhu dhaan andha 100th adiyai adai mudivukku kondu varugiradha irukkirathu why do I give you that example andha udaharanathai naan yen sonnen because when you strike it 99 times 99 murai neengal adikkumbodhu on the outside nothing seems to happen veli prakaramai neengal paarkumbodhu eduvume nadandirukkadhu but all the while something is happening inside anal ullaga edho oru kaaryam ange nadandu kondu dhaan irukkirathu and at the 100th blow everything begins to change 100th adiyai neengal adikkumbodhu ella maari pogiradhu what the simple truth is don't lose your confidence adanalai ungal nambikkaiyai neengal vittu vidadirungal you might be
praying for a long time. ஒருவேளை நீங்கள் நீண்ட காலமாய் நீங்கள் ஜெபித்துக்கொண்டிருக்கலாம். On the outside, nothing seems to happen. வெளிப்பிரகாரமா எந்த மாறுதலும் வந்திருக்காது. But let me tell you, every prayer that you pray, remember God is listening to your prayers. நீங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் தேவன் கவனித்துக்கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் உறுதியாய் நம்ப வேண்டும். There is a wonderful verse in 1 John chapter 5 verse 14 and 15. 1 யோவான் 5 அதிகாரம் 14 15 வசனம் இவ்விதமாய் சொல்கிறது. The apostle says, this is the confidence that we have in God. இப்படிப்பட்ட நம்பிக்கையை தேவனுக்குள்ளாய் நாங்கள் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். That he hears when we pray to him. நாம் ஜெபிக்கும் போதெல்லாம் அவர் எங்களை கேட்கிறார். Let me say those words again. அந்த வார்த்தையை நான் மறுபடியும் சொல்கிறோம். This is the confidence that we have. இப்படிப்பட்ட நம்பிக்கையை நாங்கள் அவர் மேல் கொண்டிருக்கிறோம். What is the confidence? அந்த நம்பிக்கை என்னவாய் இருக்கிறது? That when we pray, he is listening to our prayers. நாம் ஜெபிக்கும் போதெல்லாம் தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார் என்பதுதான். If you believe that he is listening to your prayers, அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால், then you can also believe that you have received what you have asked in prayer. நீங்கள் ஜெபத்திலே கேட்டுக்கொண்டதை பெற்றுக் கொண்டீர்கள் என்பதையும் நீங்கள் விசுவாசிக்க முடியும். How many of you understand what I am saying? சொல்லுதே எத்தனை பேர் புரிந்துகொள்கிறீர்கள்? Let me say that those words again. அந்த வார்த்தைகளை நான் மறுபடியும் சொல்கிறேன். This is the confidence that we have. இப்படிப்பட்ட நம்பிக்கையை நாங்கள் உறுதியாய் கொண்டிருக்கிறோம். What is the confidence? என்ன நம்பிக்கையாய் இருக்கிறது? That when I pray, நாங்கள் ஜெபிக்கும்போது, God is listening to my prayer. தேவன் என்னுடைய ஜெபத்தை கேட்கிறார். When we were growing up, நாங்கள் சின்னதாய் இருந்து வளரும்போது, I have come across expressions like this. இப்படிப்பட்ட வார்த்தைகளை நான் கேட்டிருக்கிறேன். Your prayer will not even go beyond the roof. உங்கள் ஜெபம் எல்லாம் இந்த கூரைக்கு மேல கூட போகாது. How many of you have come across such expressions? இப்படி வார்த்தை எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? You have to be in church for a long time to come across them. சபையில நீங்கள் நிறைய நாட்கள் இருந்திருப்பீர்கள் என்றால் அந்த வார்த்தையை கேட்டிருப்பீர்கள். They say your prayer has not even gone beyond the roof. உங்கள் ஜெபம் எல்லாம் அந்த கூரைக்கு மேல கூட போகாதுன்னு சொல்வாங்க. Meaning your prayer has not reached heaven yet. உங்கள் ஜெபம் பரலோகத்திற்கு போகவில்லை என்பது அவர்கள் சொல்லுகிற பொருளாக இருக்கிறது. The moment when people listen to these particular expressions, இப்படிப்பட்ட வார்த்தைகளை மக்கள் கவனிக்க ஆரம்பிக்கும் போது, they will increase their volume so that the prayer will reach heaven. அவர்கள் உடனே சத்தமா ஜெபிக்க ஆரம்பிப்பார்கள். பரலோகத்துக்கு அவர்கள் ஜெபம் கேட்கப்பட வேண்டும். So you will come across expressions like this also. இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்வதை நீங்கள் கேட்டிருக்கலாம். பரலோகம் கேக்குற மாதிரி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. You understand that? Say hallelujah, that will hear, that heaven will hear. பரலோகம் கேட்கும்படியா சத்தமா அல்லேலூயா சொல்லுங்கள் என்று சொல்வார்கள். And people immediately they will kind of be enthusiastic in shouting a big hallelujah. அப்படி மக்கள் உற்சாகப்பட்டு அல்லேலூயா என்று சத்தம் போடுவார்கள். So they translate the same principle. They have to increase the volume in order for God to hear your prayer. அதே காரியத்தை ஜெபத்திற்கும் கொண்டு வந்து சத்தம் போட்டு ஜெபித்துக் கொண்டிருப்பார்கள். But you need to remember this. ஆனால் இதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். The one who hears your prayer is not on the roof. ஜெபத்தை கேட்கிறவர் எங்க கூரை மேல இல்ல. He is in you. அவர் உங்களுக்குள்ளாய் வாசம் பண்ணுகிறார். That is why the Bible says even before a word comes out of your mouth, he knows the need that you are in. உங்கள் வாயிலிருந்து சொல் பிரமாதற்கு முன்பாக எல்லாவற்றையும் அறிந்தவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். And the apostle says, அப்போஸ்தலர் இவ்விதமாய் சொல்கிறார், this is the confidence that we have. இப்படிப்பட்ட தைரியத்தை நாம் அவருக்குள்ளாய் கொண்டிருக்கிறோம். That when we pray, நாம் ஜெபிக்கும்போது, he listens to our அவர் prayer. அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். Even a passing thought in your mind can become a prayer. ஒருவேளை இப்படி கடந்து செல்கிற ஒரு யோசனை கூட ஜெபமாய் மாறலாம். Sometimes you might have had this experience. ஒருவேளை இந்த அனுபவம் உங்கள் வாழ்க்கையிலே வந்திருக்கலாம். If this is there, it would have been nice. இந்த காரியம் என்கிட்ட இருந்தா நல்லா இருக்கும் என்று நீங்கள் யோசித்திருக்கலாம். You just thought about it. அதை குறித்து நீங்கள் யோசனை தான் செய்திருப்பீர்கள். Probably you did not dwell on that thought for long. நீங்கள் ஒருவேளை அந்த யோசனையை ரொம்ப நேரம் யோசித்திருக்க மாட்டீர்கள். You use an expression, it was just a passing thought. இப்படியாக அந்த யோசனை கடந்து சென்றிருக்கும். But even that passing thought, God answers those prayers. அப்படிப்பட்ட எண்ணங்கள் கடந்து சென்றாலும் தேவன் அதற்கும் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். That is why when people share their testimony, மக்கள் இப்படியாக சாட்சி சொல்லும்போது, I never thought God would do this for me. தேவன் இதை செய்வார் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. Because you didn't think, but God is always thinking of you. நீங்கள் அதை யோசிக்கவில்லை, ஆனால் தேவன் உங்களை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறார். Therefore don't lose your confidence. அதனால் உங்கள் நம்பிக்கையை விட்டு விடாதிருங்கள். Tell your neighbor, don't lose your confidence. பக்கத்துல உங்க பாத்து சொல்லுங்க, நம்பிக்கையை விட்டு விடாதிருங்கள். தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். ஆமென். இப்படி சொன்னா தைரியமே போயிடும். Don't lose your confidence. உங்கள் நம்பிக்கையை விட்டு விடாதிருங்கள். Because we have a God who listens to our prayers. நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் நமக்கு இருக்கிறார். Hallelujah. Hallelujah. So focusing on Christ, கிறிஸ்துவுக்கு மேலாய் நம்முடைய கவனத்தை செலுத்துகிறோம். And not losing your confidence. உங்கள் நம்பிக்கையை விட்டு விடாமல் இருக்கிறோம். You know, many times the devil will show you all kinds of miserable things that are happening. பிசாசானவன் வேண்டாத விழுந்து போன காரியங்களை நம்முடைய கண்களுக்கு முன்பாய் கொண்டு வருவான். Try to rob you of the confidence that you have in God. நீங்கள் தேவனுக்குள்ளாய் வைத்திருக்கிற தைரியத்தை மாற்றும்படியாய் காரியங்களை கொண்டு வருவான். That is why the writer says, don't lose your confidence. அதனால் தான் உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள் என்று சொல்லி எழுத்தாளர் சொல்கிறார். Hebrews chapter 10 and verse 35. எபிரேயர் 10 ஆம் அதிகாரம் 35 ஆம் வசனத்தை திருப்பிக் கொள்வீர்கள் என்றால், why we don't
don't have to lose our confidence. ஏன் நம்முடைய தைரியத்தை நாம் இழக்க போக வேண்டிய அவசியம் இல்லை. The Bible says, do not throw away your confidence which has a great reward. உங்க மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள் என்று இந்த வார்த்தை சொல்கிறது. The Bible says you have a glorious reward waiting for you, but don't lose your confidence. உங்களுக்கு மிகுந்த பலன் உண்டாயிருக்கும்படியாய் தேவன் காத்து கொண்டிருக்கிறார். உங்கள் தைரியத்தை நீங்கள் விட்டு விடாதிருங்க. Probably if you have been praying for 5 years for a particular aspect, ஒருவேளை ஒரு காரியத்தை குறித்து 5 வருடமாய் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். Your answer is more closer to you now than 5 years ago. 5 வருடங்களுக்கு முன்பாக இருந்ததை பார்க்கலாம். இப்பொழுது அந்த ஜெபத்திற்குரிய பலன் இன்னும் அதிகமாய் அருகாமையிலே இருக்கிறது. You might be thinking 5 years it is too late. 5 வருஷம் ஆயிருச்சு, ரொம்ப லேட் ஆயிருச்சு, நீங்க யோசிக்கலாம். But I am telling you 5 years it's getting closer. 5 வருஷம் ஆனால் இன்னும் அருகாமையிலே அந்த பலன் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. Get this in your heart, you will win. இதை உங்கள் இதயத்திலே புரிந்து கொள்வீர்கள் என்றால் நீங்கள் ஜெயிக்கலாம். I'm going to say that again. நான் அதை மறுபடியும் சொல்கிறேன். I've been praying for 5 years it is getting delayed. 5 வருஷமாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், காலதாமதமாகிறது என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள். I am telling you have been praying for 5 years it is getting closer. ஆனால் 5 வருஷமாய் ஜெபிக்கிறீர்கள், இன்னும் அருகாமையில அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு அருகாமையில இருக்கிறது. புரிந்தவர்கள் அல்லேலூயா சொல்லலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. So you are closer to your blessing now than before. 5 வருடத்துக்கு முன்பாக இருந்ததோட ஆசீர்வாதத்துக்கு அருகாமையிலே நீங்கள் இப்பொழுது இருக்கிறீர்கள். Again, this is the thought that kind of plagues many people's mind. இப்படிப்பட்ட எண்ணங்கள் மக்களுடைய மனதிலே வரும். 1 year has gone past. ஒரு புது வருடம் போயிடுச்சு. பழைய வருஷம் போயிடுச்சு. One year has gone past. ஒரு வருஷம் கடந்து போய் விட்டது. Nothing has happened. எதுவுமே கிடைக்கவில்லை. I tell you, 1 year has gone past, that is very true. ஒரு வருடம் கடந்து போனது உண்மைதான். But you are getting closer to the answer that God has already prepared for you. தேவன் ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கிற ஆசீர்வாதம் பதிலுக்கு நேராய் இன்னும் அருகாமையிலே நீங்கள் இருக்கிறீர்கள். If you believe, say a big amen. விசுவாசிப்பீர்கள் என்றால் ஆமென் சொல்லுங்க. We believe that we are closer to the blessing of God. தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு அருகாமையிலே நாம் இருக்கிறோம். Closer to receiving our answer. அந்த ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொள்ளும்படியாக இன்னும் அருகாமையிலே சென்றிருக்கிறோம். Being getting closer to see our loved ones getting saved. நம்முடைய அன்பானவர்கள் ரட்சிக்கப்படும் தருணத்திற்கு நேராய் சென்றிருக்கிறோம். Bible says don't throw away your confidence. உங்கள் தைரியத்தை அப்படியாக விட்டு விடாதிருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. Because it has got a great reward. ஏனென்றால் அதிலே மிகுந்த பலன் உண்டாயிருக்கும் என்று வேதம் சொல்கிறது. To use another verse of scripture. இன்னொரு தேவனுடைய வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால் the Bible says he is the rewarder of those who seek him diligently. அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் மிகுந்த பலனை கொடுக்கிறார். If you have been seeking God, ஒருவேளை நீங்கள் தேவனை தேடிக் கொண்டிருப்பீர்கள் என்றால் Bible says you can never seek God in vain. வெறுதாவாய் நீங்கள் தேவனை தேடவே முடியாது. Waiting upon God, தேவனுக்காக நீங்கள் காத்திருப்பீர்கள். It might seem to be a delay in some sense. ஒருவேளை காலதாமதம் போல அந்த காரியம் தோன்றலாம். But waiting upon God is renewing time. தேவனுக்காய் காத்திருக்கிறீர்கள் என்றால் உங்களை புதுப்பித்துக் கொள்கிற ஒரு தருணமாய் இருக்கிறது. Bible says those who wait upon the Lord shall renew their strength. தேவனுக்கு என்று காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள் என்று வார்த்தை சொல்கிறது. So don't throw away your confidence. அதனால உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். The worse the situation becomes, உங்கள் வாழ்க்கையில அந்த சூழ்நிலை எவ்வளவு குழப்பமாய் கடினமாய் மாறினாலும் remember, don't throw away your confidence. உங்கள் தைரியத்தை நீங்கள் விட்டு விடாதிருங்க. Because it has got a great reward. ஏனென்றால் அந்த காரியத்திலே மிகுந்த பலன் உண்டாயிருக்கிறது. I remember this particular thing happening in our church. நம்முடைய சபையிலே இப்படி ஒரு காரியம் நடந்தது எனக்கு ஞாபகம் வருகிறது. There was an old lady, 76 years old. 76 வயது தாயார் ஒருவர் நம்முடைய சபையிலே இருந்தார்கள். She was in hospital with some critical situation. ஏதோ ஒரு பலவீனப்பட்டவர்களை ஹாஸ்பிட்டலிலே அவர்கள் அட்மிட் பண்ணியிருந்தார்கள். The doctor said it was bleeding in her brain, so 78 years old, why do you want to spend money? You can just take her home. மூளையில எல்லாம் ரத்தம் கசிகிறது, 78 வயதாகி விட்டது, எதற்கு பணத்தை செலவழிக்கிறீர்கள், வீட்டுக்கும் கொண்டு போய் விடுங்கள் என்று டாக்டர்கள் சொன்னார்கள். Me and my wife, we went to pray for that lady. நானும் என் மனைவியும் அந்த சகோதரிக்காய் ஜெபிக்கப்பதற்காய் போனோம். So they told, since I am the pastor, you break the news to your own people. நீங்கள் பாஸ்டரா இருக்கிறபடினாலே உங்கள் சபை மக்களுக்கு இதை நீங்களே சொல்லி விடுங்கள் என்று சொன்னார்கள். Why do they want to waste money on a 78-year-old lady? ஏன் இவ்வளவு வயதான தாயார் மேல் இவ்வளவு பணத்தை இவர்கள் செலவழிக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். So you know, pastors, we can be very diplomatic. போதைகள் அப்படியாக சாதகமாய் பாதகம் இல்லாமல் காரியங்களை சொல்வோம். பரவாயில்ல, நல்ல டிரான்ஸ்லேஷன். I have to remember that. You know, I have to gently break the news. You know, whatever the doctor said, I have to translate in Christian way to this particular person. டாக்டர் சொன்ன காரியங்களை எல்லாம் ஒரு கிறிஸ்தவ முறையில் மாற்றி அமைத்து ஏற்றுக்கொள்ளும் வண்ணமாய் அவர்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருந்தது. But the person, her daughter,
அவருடைய மகள் அங்கே இருந்தார்கள். She said, no, no, we believe that God can heal her completely. ஆனால் அவர்கள் சொல்லும்போது தேவன் என் தாயாரை சுகப்படுத்துவார்கள் என்று விசுவாசிக்கிறோம் என்று சொன்னார்கள். Yes, I also believe that. நானும் அதை விசுவாசிக்கிறேன். But the doctor is saying, you know, this is no good. டாக்டர் சொல்கிறார்கள் இது பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி. So we prayed and we just came home. நாங்கள் ஜெபித்து விட்டு அப்படியாக திரும்பி வந்துவிட்டோம். The next day, அடுத்த நாள் காலையில there was a phone call from them. எனக்கு அங்க அவர் இடத்துல இருந்து ஒரு phone வந்தது. I thought, okay, she has died. நான் நினைச்சேன் எல்லாம் முடிஞ்சு போயிச்சு மரித்து போனார்கள். That is why they are calling me now. I have to kind of look about the funeral and all those things. அதனால தான் என்ன தேடுகிறார்கள் funeral service arrange பண்ண வேண்டும் என்று நான் நினைத்தேன். So I got mentally prepared before I attended the call. அந்த போனை எடுப்பதற்கு முன்பாக நான் மனதில் எல்லாத்தையும் தீர்மானம் பண்ணி கொண்டேன். Instead of a sorrowful voice there was a joyful voice. அவர்கள் அழுவதை பார்க்கிலும் அங்க சந்தோஷமா இந்த போன்ல பேசினார்கள். Praise the Lord pastor. Pastor praise the Lord என்று சொன்னார்கள். அம்மா உங்க கூட பேசணும்னு விரும்புறாங்க. Hallelujah. Hallelujah. And the 78-year-old lady was speaking, praise the Lord, நீங்க வந்துட்டு போனதா சொன்னாங்க எனக்கு தெரியல இப்போ நான் நல்லா இருக்கிறேன். Amen. உங்களுக்கு பொறாமையா இருக்கோ? 78-year-old lady, doctor said you can take her home. But praise God, they did not throw their confidence away. 78 வயது தாயார் டாக்டர்கள் எல்லாம் கைவிட்ட போதும் அவர்கள் விசுவாசத்தை அவர்கள் விட்டுவிடவில்லை. And one month's time she was in church. ஒரு மாதம் பிற்பாடு அவர்கள் சபைக்கு வந்திருந்தார்கள். I was just looking whether she is here this morning or not. காலவேளையில் இங்கே இருக்கிறார்கள் என்று நான் பார்த்துக் கொண்டிருந்தேன். You know, many times, you know, given circumstances, it is very easy to throw away our confidence. சில நேரம் சூழ்நிலை நிமித்தம் நம் தைரியத்தை அப்படியாக விட்டு விடுகிறோம். The Bible says, do not throw away your confidence. வேதம் சொல்லுகிறது உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள் என்று சொல்லி. Never give up. நிச்சயமாய் விட்டு விடாதிருங்கள். Why do we have to hold on to our confidence? ஏன் நம்முடைய தைரியத்தை நாம் பற்றிக்கொள்ள வேண்டும்? Because our confidence is not in man, but our confidence is in God. நம்முடைய நம்பிக்கை மனுஷர் மேல் அல்ல தேவன் மேல் நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். Our hope is firmly fixed upon the Lord Jesus Christ. நம்முடைய நம்பிக்கையானது கிறிஸ்துவின் மேல் மிகுந்த உறுதியாய் பற்றிக்கொண்டிருக்கிறது. That is why the Bible says, surely there is a good end. Your hope will not be cut off. அதனால் தான் வேதம் சொல்கிறது நிச்சயமாகவே முடிவு உண்டு உங்கள் நம்பிக்கை வீண் போகாது என்று. Hallelujah. Hallelujah. Surely there will be a good end. நிச்சயமாகவே நல்ல முடிவு உண்டு. Your hope will never be cut off. உங்கள் நம்பிக்கை நிச்சயமாய் வீண் போகாது. Hallelujah. Hallelujah. Hold on to God's grace. தேவனுடைய கிருபையை பற்றிக்கொண்டிருங்கள். 2016, what are you going to get hold of? 2016 ஆண்டிலே எதை பிடித்துக்கொள்ள போகிறீர்கள்? Hold on to the grace of God. தேவனுடைய கிருபையை பற்றிக்கொள்ளுங்கள். By fixing your focus on Christ. உங்கள் கண்களை தேவன் மேலே பதித்து வைக்கிறபடினாலே. By being firm in your confidence. உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருக்கிறபடினாலே. Number 3, by being faithful in your confession. அடுத்ததாக மூன்றாவதாக உண்மையாய் நீங்கள் அறிக்கை செய்வதனாலே அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். Hebrews chapter 4 and verse 14. எபிரேயர் 4 அதிகாரம் 14 வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால். Wonderful verse of scripture. அருமையான தேவனுடைய வார்த்தைகள். Since we have a great high priest Jesus Christ. இவ்வளவு மகா பெரிய பிரதானமான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினாலே என்று சொல்லி வாசிக்கிறோம். Let's hold fast to our confession. நம்முடைய அறிக்கையை உறுதியாய் பற்றிக்கொண்டிருப்போம் என்று சொல்லி இருக்கிறார். Again let me say those words. அந்த வார்த்தையை நான் மறுபடியும் சொல்கிறேன். Since we have a great high priest. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவான என்னும் மகா பிரதானமான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால். Who is this high priest? இந்த பிரதான ஆசாரியர் யாராய் இருக்கிறார்? The Bible says he is able to sympathize with our weakness. நம்முடைய பலவீனத்திலே நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரி. He is able to sympathize with our weakness. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடிய ஒரு ஆசாரி இல்லை. பரிதபிக்கக்கூடிய ஒரு ஆசாரி. He is able to sympathize. Okay. And since we have such a great high priest, அப்படிப்பட்ட ஒரு பிரதான ஆசாரியை நமக்கு இருக்கிறபடினாலே, we have to hold fast to our confession. நம்முடைய விசுவாசத்தின் அறிக்கையை நாம் உறுதியாய் பற்றிக்கொள்ள வேண்டும். What does it simply mean? அது என்ன சொல்கிறது? Since he understands you completely, அவர் உங்களை புரிந்து கொண்டிருக்கிறபடினாலே, you can very well put your confidence in him. உங்கள் தைரியத்தை நம்பிக்கை அவர் மேலே நீங்கள் நிச்சயமாய் வைக்க முடியும். Not only putting your confidence in him, உங்கள் நம்பிக்கை அவர் மேல் வைக்கிறது மாத்திரமல்ல, but confessing your confidence in the Lord Jesus Christ. கிறிஸ்துவுக்குள்ளாய் உங்கள் நம்பிக்கையை நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். Why is confession very important? ஏன் அறிக்கை அவ்வளவு முக்கியமானதா இருக்கிறது? Because it is by confession that you confirm. நீங்கள் அந்த அறிக்கையின் மூலமாக தான் நீங்கள் உறுதிப்படுத்துகிறீர்கள். Let me say that again. நான் அதை மறுபடியும் சொல்கிறேன். It is by confession that you confirm. உங்கள் அறிக்கையின் மூலமாக தான் இந்த காரியத்தை நீங்கள் உறுதிப்படுத்துகிறீர்கள். The Bible says life and death are in the power of your tongue. வேதம் சொல்கிறது ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. And therefore you have to confirm
by your confession. உங்கள் அறிக்கையின் மூலமாய் அந்த காரியத்தை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். What do you do when you get saved? நீங்கள் ரட்சிக்கப்படும்போது என்ன சொல்கிறீர்கள்? God has already done the work of grace in your heart. கிருபையின் காரியங்களை தேவன் ஏற்கனவே உங்களுக்கு இருதயத்திலே செய்திருக்கிறார். You believe in your heart. உங்கள் இருதயத்திலே நீங்கள் விசுவாசித்தீர்கள். And you confess with your mouth. உங்கள் வாயினாலே அறிக்கை செய்தீர்கள். Confirming your salvation. உங்கள் ரட்சிப்பை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். How many of you understand what I am saying? சொல்லதே எத்தனை பேர் புரிந்துகொள்வீர்கள்? You believe in your heart. நீங்கள் இருதயத்திலே விசுவாசிக்கிறீர்கள். You confess with your mouth. வாயினாலே அறிக்கை செய்கிறீர்கள். By saying so you confirm that God has done a wonderful work of grace in your heart. தேவன் உங்கள் இருதயத்திலே ஒரு கிருபையான இரட்சிப்பை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை அதன் மூலமாய் உறுதிப்படுத்துகிறீர்கள். Taking baptism. ஞானஸ்நானம். ஞானஸ்நானம் எடுப்பதை குறித்து சொல்ல வேண்டும் என்றால் Again you use your confession to confirm. உங்கள் வாயின் வார்த்தைகளை கொண்டு நீங்கள் அறிக்கை செய்கிறீர்கள். The pastor asks do you have the assurance that all your sins are forgiven? Pastor ungalai paarthu rakshippin nichayam ungalku irukkiradha endru solli kekkumbodhu and you confirm that by saying yes. Aam endru solli nam urudhi paduthukrom. How do you confirm a covenant? Or udanpadikai eppadi urudhi paduthukireergal? By your confession. Or arikkaiyin moolamai urudhi paduthukrom. Marriage you confess and you confirm. Thirumana vaalkaiyile nam arikkai seidhu urudhi paduthukrom. Anything in general sense you have to confirm only through your confession. இயற்கையா நாம் எல்லா காரியத்தையும் பார்க்கும்போது அறிக்கையின் மூலமாய் நாம் உறுதிப்படுத்துகிறோம். Holding on to the grace is also by your confession. கிருபையை பற்றிக்கொள்வதும் அறிக்கையின் மூலமாக தான் பற்றிக்கொள்ள முடியும். Remember what Paul says? பவுல் சொல்வதை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். I am what I am by the grace of God. நான் இருப்பது தேவ கிருபையே என்று சொல்கிறார். So confession is very important. அதனால அறிக்கை முக்கியம் வாய்ந்ததா இருக்கிறது. By confession you not only confirm. நீங்கள் அறிக்கை செய்வதன் மூலமாய் உறுதிப்படுத்துவது மட்டுமல்ல you make it yours when you begin to confirm by confession. நீங்கள் அறிக்கை செய்து உறுதிப்படுத்தும் போது அதை உங்களுடையதாய் மாற்றிக் கொள்கிறீர்கள். Very simple example I used it last night. எளிமையான உதாரணம் கடந்த நாட்களிலே சொன்னேன். If I have a bunch of keys, ஒருவேளை என்கிட்ட ஒரு கொத்து சாவி இருக்கும் என்றால், and I show it to you like this, இப்படி நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். Is that yours? உங்களுதா என்று கேட்கிறேன். And probably we are about 200 people this morning. இந்த இடத்துல 200 பேர் இருக்கிறீர்கள். One will say that's mine. ஒருவர் சொல்வீர்கள் அது என்னுடைய சாவி என்று சொல்லி. By saying so, அப்படி சொல்வதன் மூலமாய் they make it theirs. அதை அவர்களுடையதாய் மாற்றிக் கொள்கிறார்கள். How many of you understand what I am saying? சொல்லதை புரிந்து கொண்டீர்களா? After the service is finished, இந்த ஆராதனை முடிந்த பிற்பாடு if you are going to a restaurant, ஒரு சாப்பிடுவதற்கு ஒரு ஹோட்டலுக்கு செல்கிறீர்கள், you confirm your order by confession. நீங்கள் அறிக்கை செய்வதன் மூலமாய் உங்கள் ஆர்டரை உறுதிப்படுத்துகிறீர்கள். ஏதோ ஒன்று கொண்டு கண்டதெல்லாம் கொண்டு வருவாங்க. You understand what I'm saying? You are very specific. நீங்கள் சொல்வதிலே இதுதான் வேண்டும் என்று உறுதியாய் சொல்கிறீர்கள். And you confirm it by your confession. உங்கள் வாயிலே சொல்லி அதை உறுதிப்படுத்துகிறீர்கள். And in the same way you make it yours by confession. அதே போல தான் நீங்கள் அறிக்கை செய்ததை உங்களுடையதாய் மாற்றிக்கொள்ளுங்கள். There are hundreds and hundreds of promises in the word of God. தேவனுடைய வார்த்தையிலே ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. Holding on to the grace is by confession of your faith in Christ. கிருபையை பிடித்துக்கொண்டு விசுவாசத்தை அறிக்கை செய்து அந்த வாக்குத்தத்தங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். There are specific promises found in the Bible that everybody has. எல்லாருக்கும் பொதுவாய் வாக்குத்தத்தங்கள் வேதத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. There are specific verses in scripture which I believe it is for me. ஆனால் எனக்கென்று இந்த வார்த்தைகளை சிலவற்றை நாம் எடுத்துக்கொள்வதே நம் உறுதியாக இருக்கிறோம். How many of you understand what I am saying? சொல்லதை புரிந்து கொண்டீர்களா? I have a Bible. எனக்கு ஒரு வேதாகமம் இருக்கிறது. You also have the same Bible. உங்களுக்கும் அதே வேதாகமம் தான் இருக்கிறது. The same promises in my Bible or the same in your Bible also. என்னுடைய வேதத்தில் இருக்கிற வாக்குத்தத்தங்கள் தான் உங்களுடைய வேதத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. But some works for me. எனக்கு சில வாக்குத்தத்தங்கள் வேலை செய்கிறது. Because I did not consider them as a general promise. அது எல்லாத்துக்கும் பொதுவானது என்று நான் எடுத்துக்கொள்ளவில்லை. I took that promise to be mine. அது என்னுடையது என்று சொல்லி நான் உறுதியாக எடுத்துக்கொண்டேன். The moment I made it mine. அது என்னுடையது என்று நான் எடுத்துக்கொண்ட பாத்திரத்திலே whatever the promise promised becomes mine also. அந்த வாக்குத்தத்திலே எதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அது எல்லாம் என்னுடையதாய் மாறிற்று. Lift your hand and say big amen. கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்கள். There are plenty of promises in the word of God. தேவனுடைய வார்த்தைகளிலே அநேக வாக்குத்தத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. But you have to make it yours. அந்த வாக்குத்தத்தங்களை உங்களுடையதாய் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். And that is done by confession. அது அறிக்கையின் மூலமாய் தான் செயல்படுகிறதா இருக்கிறது. How to lay hold of the grace of God? தேவனுடைய கிருபையை எப்படி பற்றிக்கொள்ள வேண்டும்? By fixing your eyes உங்கள் கண்களை தேவனுக்கு மேலாய் பதித்துக் கொள்கிறீர்கள். By being firm in your confidence. உங்கள் நம்பிக்கையிலே உறுதியாக இருக்கிறீர்கள். And being faithful in your confession. உங்கள் அறிக்கையிலே உண்மை உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். Remember Caleb for example. காலேபை நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால் when he was 40 years old. 40 வயதுடையவராக இருந்தார். The Bible says God gave him a promise through the prophet Moses. மோசே
தீர்க்கதரிசின் மூலமாய் ஒரு வாக்குத்தத்தை கொடுத்தார். I will give you that hill country. அந்த மலை தேசத்தை நான் உனக்கு தருவேன் என்று தேவன் சொன்னார். 45 years has gone by. 45 வருடங்கள் கடந்து போயிற்று. Now he is an 85 year old man. இப்பொழுது 85 வயது நிரம்பியவராய் காலேப் இருக்கிறார். But in all through all these years of so called delay. இப்படி கடந்து போன காலதாமதமான நாட்கள் கடந்து போனாலும் there was one thing that he was always firm and faithful. That is his confession. ஆனால் உறுதியாய் ஒரு காரியத்திலே உண்மையாய் பற்றிக் கொண்டிருந்தார். அவருடைய அறிக்கையிலே அவர் உறுதியாய் இருந்தார். 45 long years he says that hill country belongs to me. 45 வருடமாய் அந்த மலை தேசம் என்னுடையது என்று அறிக்கை செய்தார். And because of his confession he confirmed what God has already promised his to be. அவருடைய அறிக்கையின் மூலமாய் தேவன் கொடுப்பேன் என்று சொன்னதை அவருடையதாய் அவர் உறுதிப்படுத்திக் கொண்டார். Just because it is getting delayed காலதாமதமாகிறபடினாலே you don't have to change your confession. உங்கள் அறிக்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. Why do I say that? ஏன் அதை நான் சொல்கிறேன்? Hebrews chapter 10 and verse 23. எபிரேயர் 10 அதிகாரம் 23 வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால் the Bible says let us hold fast the confession of our hope without wavering for he who promised is faithful. நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதனால் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. Why do I have to hold on? ஏன் அதை நாம் உறுதியாய் பற்றிக்கொள்ள வேண்டும்? Why do I don't have to change? ஏன் நாம் மாறாமல் அசையாமல் பற்றிக்கொள்ள வேண்டும்? Because he doesn't change. அவர் மாறாதவராய் இருக்கிறார். Let me say that again. நான் அதை மறுபடியும் சொல்கிறேன். I don't have to change my confession. நான் என்னுடைய அறிக்கையை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. Simply because God doesn't change. ஏனென்றால் தேவன் மாறாதவராய் இருக்கிறார். Since he doesn't change. அவர் மாறாதவராய் இருக்கிறபடினாலே his word doesn't change. அவருடைய வார்த்தை மாறாதபடினாலே I don't have to change in the way I say his word. அவருடைய வார்த்தை அறிக்கை செய்கிறதிலே நானும் மாற போவதில்லை. If you understand say amen to புரிந்து கொண்டால் ஆமென் சொல்லுங்கள். It will start very well at the beginning of this year. ஒருவேளை வருஷத்தின் ஆரம்பத்தில் எல்லாம் நன்மையாக தான் ஆரம்பிக்கும். He will do it. நீங்கள் செய்வீர்கள். After some time கொஞ்ச நாட்கள் பிற்பாடு I think he will do it. நான் செய்வேன் யோசிக்கிறேன். அவர் செய்வார்னு யோசிக்கிறேன். After some time கொஞ்ச நாட்கள் பிற்பாடு if it's God's will it will happen. தேவனுடைய சித்தமா இருந்தா அது நடக்கும்னு சொல்ல ஆரம்பிப்போம். It is a diplomatic way of you saying I am not confident anymore. இது இப்படியே அதாவது அப்பவே சொன்னீங்களே ரொம்ப சூப்பரா சாதகம் சொல்லும் சொல்லாம எனக்கு தெரியாதுன்னு சொல்றதுதான் அப்படி சொல்றது. Only God knows. தேவன் மாத்திரம் தான் அறிவார். Only he can do it whenever he wants to do it. அவர் எப்ப செய்ய விரும்புகிறாரோ அப்பதான் செய்வார். No, you don't have to change because circumstances are changing. காரியங்கள் சூழ்நிலை மாறுகிறபடினாலே உங்கள் அறிக்கையை நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. One simple principle. ஒரே ஒரு காரியம். He doesn't change. அவர் மாறாதவராய் இருக்கிறார். His word doesn't change. அவருடைய வார்த்தை மாறுவதே இல்லை. Therefore I don't have to change my confession. அதனாலே என்னுடைய அறிக்கையும் நான் மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. Since his word does not change. அவருடைய வார்த்தை மாறாததாய் இருக்கிறபடினாலே only one thing has to change that is my circumstance. ஒரே ஒரு காரியம் தான் மாற வேண்டும். என் சூழ்நிலைகள் தான் மாறியாக வேண்டும். That will change only when you don't change your confession. நீங்கள் உங்கள் அறிக்கையை மாற்றாமல் இருக்கும் பட்சத்தில் தான் உங்கள் சூழ்நிலைகள் மாற ஆரம்பிக்கும். Hallelujah. Hallelujah. Remember David for example. தாவீதை உதாரணமா எடுத்துக்கொள்வோம் என்றால் the Bible says he stands before Goliath. கோலியாத்தின் முன்பாய் தாவீது நிற்கிறார். Today God will give you into my hands. இன்றைக்கு தேவன் உன்னை என்னுடைய கரங்களிலே ஒப்புக்கொடுப்பார் என்று சொன்னார். If you read that particular passage அந்த காரியங்கள் முழுவதையும் நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் more than once he repeats the same confession. அந்த அறிக்கையை மறுபடியும் சொல்வதை நீங்கள் அங்கே வாசிக்கலாம். Today இன்றைக்கு today he will give you into my hands. இன்றைக்கு உன்னை தேவன் என்னுடைய கரங்களிலே ஒப்புக்கொடுப்பார். 40 days has already gone past. 40 நாட்கள் அப்படியே கடந்து சென்று விட்டது. In other people's lives மற்றவருடைய வாழ்க்கையிலே they thought some thing might change. ஏதோ ஒரு காரியம் நடக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். They thought maybe today Goliath won't come. ஒருவேளை இன்னைக்கு கோலியாத் வராமல் இருந்து விடுவார் என்று யோசித்திருப்பார்கள். Maybe today something might change. இன்னைக்கு ஏதோ காரியம் மாறுதலாய் நடக்கும் என்று யோசித்திருக்கலாம். Remember when change came? ஆனால் அந்த காரியம் மாறுதலாய் நடக்கும்போது when did the change came? அந்த காரியம் எப்பொழுது நடந்தது? When one man stood his ground and said today. ஒரு மனிதன் அங்கே நின்று இன்றைக்கு தேவன் உன்னை ஒப்புக் கொடுப்பார் என்று அறிக்கை செய்தார். Say that word today. இன்றைக்கு அந்த வார்த்தையை மறுபடியும் சொல்லுங்கள். Today. இன்றைக்கு this year இந்த வருஷத்துல this month இந்த மாதத்துல God can bring about a change. நிச்சயமாய் தேவன் ஒரு மாறுதலை கொண்டு வர முடியும். Lift your hand and say big amen. கரங்களை உயர்த்து ஆமென் சொல்லுங்க. That is the confidence that we have. அந்த தைரியம் தான் கிறிஸ்துவுக்குள்ளாய் நாம் கொண்டிருக்கிறோம். All this is made possible by the grace of the Almighty God. இது எல்லாம் தேவனுடைய கிருபையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுகிறதாய். That is why the Bible says get hold of the grace of God. அதனால் தான் தேவனுடைய கிருபையை பற்றிக் கொண்டிருங்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. Three more verses of scripture before after that we are going to pray. இன்னும் இரண்டு மூன்று
வார்த்தைகளை சொல்லி நான் முடிக்கும்படியாக விரும்புகிறேன். 2 பீட்டர் chapter 1 and verse 8. 2 பேதுரு 1 அதிகாரம் 2 வசனத்துக்கு திருப்பி கொள்ளுங்கள். How to increase in this particular grace that God gives to us. எப்படி தேவன் கொடுக்கிற கிருபையிலே நாம் பெருக முடியும்? The Bible says by getting to know him more and more, grace will be multiplied to you. தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளரும் போது கிருபையானது நம்முடைய வாழ்க்கையிலே பெருகுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. You know, at the beginning you will be in a position. ஒருவேளை ஆரம்பத்திலே ஒரு கட்டத்திலே நீங்கள் இருப்பீர்கள். I know it's difficult but God can do it. இது கடினமாக தான் தோன்றுகிறது ஆனால் தேவன் செய்ய முடியும் என்று ஒரு நம்பிக்கையில் இருப்போம். But you get to know him more and more. இன்னும் அதிகமாய் தேவனை நீங்கள் அறிய ஆரம்பிக்கும் போது you will come to a position by saying இப்படி இந்த கட்டத்திற்கு நீங்கள் வருவீர்கள். I know God will do it. நிச்சயமாய் தேவன் செய்வார் என்று உறுதியாயிருப்பீர்கள். Then you get to know him more and more. இன்னும் அதிகமாய் தேவனை பற்றிக்கொள்ளும் போது you will come to a position நீங்கள் இந்த கட்டத்துக்கு நீங்கள் வருவீர்கள். I know God will certainly do it. He can't go without doing it. நிச்சயமாய் தேவன் செய்வார். தேவன் செய்யாமல் நிச்சயமாய் போகவே மாட்டார். How many of you understand what I am saying? சொல்லுதே எத்தனை பேர் புரிந்து கொண்டீர்கள்? Abraham said God will give me a son. ஆபிரகாம் சொன்னார் தேவன் எனக்கு ஒரு குமாரனை கொடுப்பார் என்று சொல்லி. God did give him a son. தேவன் ஒரு குமாரனையும் கொடுத்தார். When God said you need to offer up Isaac. ஈசாக்கை பலியாய் கொடுக்க வேண்டும் என்று தேவன் சொன்னபோது the Bible says Abraham believed that God can even bring back Isaac from the dead. அப்படியாக ஆபிரகாம் விசுவாசித்தான் ஈசாக்கை மரித்தோரிலிருந்து உயிரோடு தேவன் எழுப்ப முடியும் என்று விசுவாசித்தார். Why did he have such great confidence? அப்படிப்பட்ட நம்பிக்கை எப்படி ஆபிரகாமுக்கு கொண்டிருந்தார்? Because God has already said through your seed Isaac I am going to bless the entire nation. உன்னுடைய குமாரன் ஈசாக்கின் மூலமாய் இந்த உலகத்தை முழுவதையும் ஆசீர்வதிப்பேன் வாக்குத்தத்தம் பண்ணி இருந்தார். Therefore it is impossible for God not to bless me. அப்படியாக தேவன் ஆசீர்வதிக்காமல் இருக்க முடியாது என்று சொல்லி உறுதியாய் நம்பி இருந்தார். How come he gained so much of confidence? இப்படிப்பட்ட நம்பிக்கையை ஆபிரகாம் எப்படி பெற்றுக்கொண்டார்? Or how did he grow so much in grace? கிருபைக்குள்ளா இவ்வளவா எப்படி வளர்ந்தார்? By getting to know him more and more and more. தேவனை இன்னும் அதிகமாய் அறிகிற அறிவிலே வளர்ந்து கிருபையை பெற்றுக்கொண்டார். 2016 get to know him more and more and more. 2016 ஆம் ஆண்டிலே தேவனை இன்னும் அறிய கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். You cannot exhaust knowing God. அப்படியாக தேவனை அறிந்து முடித்து விட்டேன் என்று சொல்லி ஒரு நிலைக்கு நீங்கள் வர முடியாது. No, no, the more you know him, the more you want to know him. இவ்வளவு அதிகமாக அறிந்து கொள்கிறீர்களோ இன்னும் தேவனை அறிய வேண்டும் என்று தான் செய்ய முடியும். The more you want to know him, the more he begins to reveal himself to you. அதிகமாக நீங்கள் தேவனை அறிய ஆரம்பிக்கும் போது தேவன் இன்னும் அதிகமாக தன்னை உங்களுக்கு வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறார். And when we think we know him, அவரை அறிந்து கொண்டேன் என்று நாம் யோசிக்கும் போது that is when you begin to see a new side of God. That is much more deeper than you ever thought. தேவனுடைய இன்னொரு கோணத்தை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிப்பீர்கள். Hallelujah. Hallelujah. The Bible says grow in the grace of God. தேவனுடைய கிருபையிலே வளர ஆரம்பியுங்கள் என்று வேதம் சொல்கிறது. Gratefulness will always make you to grow in the grace of God. தேவனுடைய கிருபையிலே தேவனுக்கு கொண்டிருக்கிற நீங்கள் ஐக்கியமானது இன்னும் வளர செய்கிறது. 2 Corinthians chapter 4 verse 15 the Bible says grace will help you to overflow with thanksgiving. 2 கொரிந்தியர் 4 அதிகாரம் 15 வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும் என்று சொல்லி வாசிக்கிறோம். In other words, grace will make you grateful. கிருபையானது இன்னும் உங்களை தேவனை துதிக்கும்படியாய் வைக்கிறது. The more grateful you are, நீங்கள் எவ்வளவு தேவனுக்கு உண்மையாய் நன்றி உள்ளவர்களாய் இருக்கிறீர்களோ, the more you will begin to grow in grace. இந்த கிருபைக்குள்ளாய் இன்னும் அதிகமாய் நீங்கள் வளர ஆரம்பிக்கிறீர்கள். I will say that again. நான் அதை மறுபடியும் சொல்கிறேன். Grace will make you grateful. கிருபையானது தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாய் உங்களை மாற்றுகிறது. And gratefulness will make you grow more in the grace of God. அந்த நன்றி உள்ள தன்மையானது தேவனுக்குள்ளாய் நீங்கள் வளரும்படி உங்களை உதவி செய்கிறது. 2 Corinthians chapter 9 and verse 8. 2 கொரிந்தியர் 9 அதிகாரம் 8 வசனத்தை வாசிப்பீர்கள். The Bible says God will make all grace abound to you so that in all times at all things having everything you may abound in every good work. நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளும் பெருகிறவர்களாய் இருக்கும்படி தேவன் உங்களிலே சகலவித கிருபையும் பெருக செய்ய வல்லவராய் இருக்கிறார். God wants to multiply grace. தேவன் உங்கள் கிருபையை பெருகும்படி அவர் விரும்பமுள்ளவராய் இருக்கிறார். And God wants you to lay hold of the grace of God. அந்த கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். The moment you get hold of the grace of God, நீங்கள் தேவனுடைய கிருபையை பற்றிக்கொள்ளும்போது you will never lack any good thing in your life. எந்த நன்மையும் உங்கள் வாழ்க்கையிலே குறைவே படாது. Hallelujah. Hallelujah. More grace. அருமையான அதிகமான கிருபை. How many of you want more grace? அதிகமான கிருபை வேண்டும் என்று எத்தனை பேர் யோசிக்கிறீங்க? That is what God wants to multiply that in your life and in my life. உங்கள் வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் தேவன் கிருபையை பெருக வேண்டும் என்று அவர் வாஞ்சி உள்ளவராய் இருக்கிறார். The benediction that we pronounce after every service. இப்படி ஆராதனை முடிவிலே ஒரு ஆசீர்வாதத்தை நாம் கூறுகிறோம். What is the
pronouncement of blessing. அந்த ஆசீர்வாதம் சொல்லுவது என்னவா இருக்கிறது? The grace of God be with you. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களோடு இருக்கட்டும் என்று சொல்லு. Hallelujah. Hallelujah. Tell your neighbor, God's grace be with you. பக்கத்துல உங்க பாட்டு சொல்லுங்க, தேவனுடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. In 2016, God's grace will be with you. 2016 ஆம் ஆண்டிலே தேவனுடைய கிருபை உங்களோடு இருக்கட்டும். That's the pronouncement of blessing upon your life. அதுதான் தேவனுடைய வார்த்தையே, ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையின் மேல் கூறுவதாக இருக்கிறது. People can be with you, they may not be with you. Sorry. People can be with you. மக்கள் உங்களோடு இருப்பார்கள், இல்லாவிட்டால் உங்களை விட்டு விட்டு போய் விடுவார்கள். Money can be with you or it can be lost. பணம் உங்களோடு இருக்கும், இல்லாவிட்டால் பணத்தை நீங்கள் இழந்து போயிருப்பீர்கள். Sometimes people begin to lose their health also. சில நேரம் மக்கள் தங்கள் பலனை, சுகத்தை இழக்க ஆரம்பிக்கிறார்கள். Whatever is lost or whatever stays with you, one thing will abide you with you forever. That is the grace of God. எந்த காரியத்தை நீங்கள் இழந்து போனாலும் சரி, எது உங்களை விட்டு போனாலும் சரி, ஆனால் ஒரு காரியம் உங்களோடு இருக்கிறது என்றால் அது தேவனுடைய கிருபையா இருக்கிறது. But when the grace of God is with you, தேவனுடைய கிருபை உங்களோடு இருக்கும்போது, everything else will come back into your life. மற்ற எல்லா காரியங்களும் உங்களுக்கு கூட உங்கள் வாழ்க்கையில சேர்ந்து வருவதை நீங்கள் பார்க்க முடியும். More grace is what we need. அதிக கிருபை தான் நமக்கு அவசியமா இருக்கிறது. Hallelujah. Hallelujah. And more grace is available this very morning. இந்த காலவேளையிலே அதிகமான கிருபை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. Let's all stand to our feet as we look to God in prayer. நாம் எழுந்து நாம் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி நாம் எல்லாரும் ஜெபிப்போம். Hallelujah. Every eye closed as we look to God in prayer. Ella kangal mudirka jabathile devane nokki paarkka pogom. Even at this beginning of this wonderful year. Inda arumaiyana varadathin thugathileyum. God give us his strength to lay hold of the grace that he has provided. Avade kiruvai pattikollumbadiya devan belathai namakkullai koduparaga. Hallelujah. Hallelujah. Let's lift our hands and ask the Lord for his wonderful grace. அப்படியே கரங்களை உயர்த்தி ஆண்டவரே உம்முடைய கிருபை எங்களுக்கு தாரும் என்று கேட்போமா. Lord help us to lay hold of it. ஆண்டவரே அதை பற்றிக்கொள்ளும்படியாய் எங்களுக்கு உதவி செய்வீராக. Help us to bring our focus upon you. எங்கள் கவனத்தை அதன் மேல் வைக்கும்படியாய் உதவி செய்வீராக. It's good to have aspirations. ஆண்டவரே அப்படி நம்பிக்கை கொண்டிருப்பது நன்றுதான். It's good to have targets and wanting to achieve them. ஆண்டவரே இதை வேண்டும் என்று சொல்லி தேவனிடத்திலே கேட்பது நன்மையான காரியம்தான். It's good to have targets in your life and you want to achieve them. வாழ்க்கையில் இலக்கு வைத்து இதை பெற்றுக்கொள்ள வேண்டும், அடைய வேண்டும் என்று கொண்டிருப்பது நன்மைதான். But if you want to achieve them, ஆனால் அதை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றால், you need to lay hold of the grace of God. தேவனுடைய கிருபையை நாம் பெற்றுக் கொள்வது அவசியமாக இருக்கு. Paul says, not I, but the grace of God that is in me. நான் அல்ல, தேவனுடைய கிருபையே எனக்குள்ளாய் அப்படி செய்தது என்று பவுல் சொல்றார். Accomplished much more than anybody else. மற்றவர்களை பார்க்கலும் எனக்குள்ளாய் அதிகமாய் கிரியை செய்த தேவ கிருபை என்று சொல்றார். Hallelujah. Lift your hands to worship God. அப்படியாக கரங்களை உயர்த்தி தேவனை ஆராதிப்போமா. Amazing grace, how sweet the sound that saved a wretch like me. I once was lost, but now I'm found. Was blind, but now I see. My chains are down, I've been set God, my Savior, has ransomed me, and light of love, His mercy reigns, unending love, amazing grace. My chains are gone, I've been set free. My God, my Savior.